இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, நான் எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் எல்லாம் சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு இடத்துக்கு எங்கள் அம்மாவை நாங்கள் சின்ன வயசில் ஆசைப்பட்ட அந்த இடத்துக்கு எங்கள் அம்மா நாங்கள் கூட்டின்னு போக போகிறோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 பேர் வந்திருக்கோம். 2 பேர் பைக்கில் மட்டும் 6 பேர். நாங்கள் அண்ணா கூட அம்மா வராங்க, நான் ஃப்ரெண்டு இன்னும் 2 ஃப்ரெண்டுங்க வராங்க. இப்போ வந்து நாங்கள் எங்கே அந்த இடம் என்ன இடம்னு சொல்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஜமுனாமுத்தூர் மலை. அது வந்து போலூர்லேருந்து ஒரு 1 hour ட்ராவல் மலை மேலே போகிறதுக்கு. 1 hour 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. எங்களுக்கு பைக்கில் பார்த்தீங்கன்னா 1 hour ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஜாலியாக பைக்கில் போயிடணும். அது எப்படி இருக்கும், அந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, அங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னாப்பா காட்டுவாசிங்களே இருக்காங்கப்பா, ஆதிவாசி மனுஷங்க அப்படின்னு சொன்னாங்க. அது அங்கெல்லாம் போகலாமான்னு கேட்டதுக்கு இல்லை, அங்கெல்லாம் வந்து டூரிஸ்ட் யாருமே வந்து அலோடு இல்லை அந்த இடத்துல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வேறு என்னென்ன இருக்கும் நாங்கள் அவங்ககிட்ட கேட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரூட் வந்து போகும்போது பார்த்து போங்க. சில நேரத்தில் சிறுத்தைங்க வந்து இருக்கும், யானைக்கும் சில நேரத்தில் வந்து போக சான்ஸ் இருக்குது அப்படின்னாங்க. என்னது யானையான்ட்டு நாங்கள் கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டோம். அப்புறம் வந்து அவர் என்ன சொன்னார், இப்போ எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பாருங்க, அதெல்லாம் போகும்போது அந்த வளைவெல்லாம் பார்த்து போங்க. மலை போக ரொம்ப உங்களுக்கு இதுவாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து போங்க, வண்டி ஓட்டு போங்க அப்படின்னாங்க. அவர் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா கார்னரில் வர எல்லா ராரையும் பார்த்தீங்கன்னா ஆர்னிச்சுன்னு வந்தாங்க. கார்னர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இதுதான் மலை வந்து நாங்கள் போகிறது இதான் ஃபஸ்ட் டைமு. சின்ன வயசுல நாங்கள் ஆசைப்பட்ட ஒரு இடம். பார்த்திங்கன்னா இங்கே மாடுங்க எல்லாம் இது பண்ணி நல்ல வேலை பொறுமையாக போனோம். கன்னியூட்டி பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த ஒயிட்டும் அந்த இந்த கலர் நல்லா சூப்பராக அழகாக இருந்துச்சு. கன்னியூட்டி வளைவுலாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. வண்டியெல்லாம் வளைச்சி ஓட்டலாம் போல இருக்குது. எங்கள் அம்மா வரைய இருக்காங்க, வளைச்சி ஓட்டி லாஸ்ட்டில் மேலே போட்டோம். சும்மா வந்துடலாங்க, எதுக்கு அந்த வெட்டி வந்த சீனை நமக்கு அது வேணும். ஜாலியாக போக காட்டில் போக பார்த்திங்கன்னா நல்லா அதிகமாக குளிர் எடுத்துக்கிச்சு. என்னடா வெயில் இப்படி காயுது, என்ன குளிருதுன்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா என் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் எடுத்து ஜெர்கின் போட்டுருந்தாங்க. நான் எதுவுமே என்கிட்ட சொல்லலை. பொதுவாக எனக்கு துரோகம் பண்ணிட்டானுங்க. சே, கூடவே வந்து என்னை ஏமாற்றி விட்டுட்டானுங்க பட்டுபாய் ஃப்ரெண்ட்ஸுங்க. அடா பாருங்களா, என்னை வண்டியே ஓட்டி விட்டுட்டு ஹெல்மெட்டு மட்டும்தான் கிடச்சிது. காது கொஞ்சம் அடைப்பாக இருந்துச்சு. பார்த்தா இங்கேயும் மாடு. என்னங்க மாடு இவ்வளோ இங்கே மேய்தே பார்த்தாக்கா மாடு இங்கே எல்லாருமே பார்த்திங்கன்னா பொதுவாக விட்டுருவாங்க காட்டில். அதுவே மேய்ஞ்சிட்டு அதே வீட்டுக்கு போய்டுன்னு சொல்கிறாங்க. நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி சைடில் பார்த்திங்கன்னா மாடு அங்கே எங்கே கிடைக்குதோ அங்கே பார்த்துக்குவோம். அங்கே குட்டி போட அங்கே இதுவாகும், நிறைய அதுமாரி ஆகும். ஆனால் இங்கே இருக்க மாடுலாம் பார்த்திங்கன்னா நல்லா அது விட்டுருவாங்கன்னா காலைல 9 மணிக்கு விட்டாங்கன்னா கரெக்டாக 5 மணி 6 மணிக்கெலாம் கரெக்டாக மாடு அவங்க இதுக்கு போயிடுமா. பால்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இது அதிகமாக கிடக்குமா இங்கே. சரி, ஆனால் இங்கே என்ன மாடு அதுமாரி என்ன பார்க்கலாமா அப்படின்னு நாங்கள் கேட்டுக்க என்ன சொன்னாங்கன்னா, தம்பி மாடுலாம் பார்க்கணுன்னா நீ அந்த ஆதிவாசிங்க சைடு தான் போகணும். ஏன்னா இங்கெல்லாம் இருக்காதாண்ணா, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேருப்பா, மாநிலம் இங்கெல்லாம் வராது. ஆனால் அங்கெல்லாம் நீ போகிறதுக்கு அலோடு இல்லைன்னு சொல்லி அண்ணன் ரொம்ப நம்மளை இது பண்ணி விட்டார். நம்ம எப்படியாவது நம்ம போயிடணும் பார்த்தணும்னு சொல்லிவிட்டு நானும் என்னென்னோ ட்ரைலாம் பண்ணி கேட்குற ஐடியா என்னென்னு சொல்லினா நான் போய் பார்க்கணுன்னா ப்ளீஸ்ண்ணா இல்லைன்னா ஃபஸ்ட் டைம் சொல்லி கெஞ்சி கேட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் அலோடே இல்லை, நீ இன்னும் இதுமாதிரி பண்ணனா 2 மாதம் ஜெயிலுக்கு தூக்கி போட்டுருவாங்கப்பா அப்படின்னு சொன்னது. ஆஹா சொல்லிட்டு போயிட்டோம். பார்த்தா லாஸ்ட்டில் எங்களுக்கு முன்ன வேன் ஒன்று. ஏன்னா நாங்கள் வண்டியை பார்த்தீங்கன்னா பயந்தே ஓட்டணும். வண்டியை எங்கே எப்படி வரணும்னு தெரியல. ஒரு ராடிக்கார் சொல்லணும் வந்தாங்க, உள்ளே வந்துட்டு டக்குன்னு கட்டிச்சு போயிட்டோம். 6 அடியில் ஒன்றுமே பண்ணலை. கொஞ்ச நேரத்தில் மரண பயந்து காமிச்சு விட்டாங்க. ஒரு நாள் பயந்தே போயிட்டாங்க கொஞ்ச நேரத்தில். ராடிக்கார் கொஞ்சம் டஸ்ட்டு நம்ம வீடில் அது கரெக்டாக கவர் பண்ணவும் இல்லை. ஆனால் அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதேமாதிரி நம்ம என்ன வெளியே போகும்போது கூட நம்ம இது பண்ணோம். அது ரொம்ப பாலிசமாக இருந்துச்சு. அதாவது புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம். புதுசாக நம்ம சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு நம்ம ஒரு ட்ரீமு, நம்ம அம்மா சின்ன கூண்டு போகணும்னு நினச்ச இடத்துல நம்ம அம்மாவை நம்ம கூண்டு போகும்போது அதில் இருக்க ஒரு சந்தோஷமே வேறு லெவலுங்க. இப்போ நம்ம மினிமம் பார்த்தீங்கன்னா 1 or 2 hours ட்ராவல் பண்ணி வந்தோம்.
வந்து பார்த்திங்கன்னா நான் காலைல 1 ஹவரில் போயிடலான்னு பார்த்து பார்த்தா இப்போ ஃபஸ்ட்டு கிராமமே இப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு என்ன கிடைக்குமா சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். என்ன நம்ம ஒன்று என்ன வாங்கி சாப்பிட்டு போகிறீங்க டீ என்ன சாப்பிட்டு போகலாம் சொல்லிட்டு நாங்கள் ஐட்டம் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 கிராமத்தில் வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கிராமமே வந்திருக்கோம். அதோட நாங்கள் கொஞ்சம் வச்சு 35 கிலோமீட்டர் மேலே வந்துட்டோங்க. 35 கிலோமீட்டர் இப்போ ஃபஸ்ட்டு கிராமம் வந்து நாங்கள் பார்த்தோம். சரி நாங்கள் அப்புறம் வீடை வந்து மூவ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் இங்கே வந்து மேலே வந்து போட்டிங்குன்னு சொல்லிட்டு விட்டுருந்தாங்க. அது வந்து சும்மா லேக்கு மாரி சொல்லிட்டு விட்டுருந்தாங்க. லாஸ்ட்டில் டிக்கெட்டு எவ்வளோன்னு சொல்லி கேட்கலான்னு சொல்லிட்டு நான் போட்டு டிக்கெட் எடுத்தாக்கா 200 அவங்க டிக்கெட்டு. ஐயோ இதுக்கு எங்கள் ஊர்லேயே போட்டில் நான் போயிடுவேங்க ஜாலியாக சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஒரு டிக்கெட்டு எடுத்து கொடுத்தோம். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இப்போ போட்டில் போய் ரவுண்ட் வச்சுட்டு அப்படி ஜாலியாக வராங்க. இதேமாரி பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா வந்து சின்ன வயசில் ஆசைப்பட்டு வந்து ஒரு புள்ள நம்ம பையன் வந்து நிறைவேற்றுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த சந்தோஷம் குஷி அதுக்கு வந்து எதுவுமே ஈடனே இருக்காது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் சந்தோஷிட்டும் இது கொடுக்கணும். அது நம்மளோட பர்சனல் விஷயமாச்சு. ஏன்னா நம்ம அம்மாவுக்கு வந்து நம்ம செய்யணும். ஏன்னா சின்ன வயசில் எங்கள் அம்மா வந்து எங்களை கஷ்டப்பட்டு காப்பாற்றி வளர்த்தாங்க. இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எங்கள் அம்மா வளர்த்துருக்கலாங்கள. எங்கள் அம்மா வந்து ஆசைப்பட்டனால வந்து எங்கள் அம்மா ஜாலியாக கூட்டின்னு வந்தோம். இதுமாதிரி எங்கள் அம்மா ஜாலியாக போட்டில் வந்துன்னு இருக்காங்க. இப்போ எங்கள் அம்மாவை என்ன பண்ண போகிறேன்னா சும்மா நான் வந்து எங்கள் அம்மா வந்து சும்மா எங்கள் அம்மா வந்து கலாய்க்க போகிறேன். போட்டில் எப்படி போனீங்க, எப்படி வந்தீங்க, எப்படிலாம் இருந்துச்சு சொல்லிட்டு எங்கள் அம்மாக்கிட்ட கேட்க போகிறோம். எங்கள் அம்மா வந்து சொன்னாங்கன்னா நம்ம வந்து வீட்டில் எப்படின்னு பார்க்கலாம். சரி எங்கள் அம்மாட்ட கிட்ட வந்துட்டாங்க. பண்ணால் போட்டில் பண்ணல மட்டும் 8-9 பேர் போயிருக்காங்க. ஐயோயோ சேஃப்டி கூட எடுத்துன்னு போகலங்க. அதாவது சேஃப்டி ஜாக்கெட்னு சொல்லுவாங்க, அதுவும் எடுத்துன்னு போகலங்க. இது போட்டு ஓட்டுறாருலப்பா சின்ன பையன்தாங்க ஓட்டுறாரு. நம்ம 24-23 வயசு இருக்கும் போல இருக்குது. ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா தான் எவ்வளோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கெத்தா தில்லாக இறங்குறாங்கன்ட்டு. நான் கூட இறங்குறதுக்கு அவ்வளோ பயப்படுவாங்க. ஆனால் லாஸ்ட்டில் ஒரு ஆளுக்கு 200 சொல்கிறாங்க. போயிடலாம் பாருங்க எங்கள் அண்ணன், அது எங்கள் அம்மா. இப்போ நம்ம போயிட்டு எப்படி எல்லாம் இருந்துச்சு சொல்லிட்டு நம்ம அம்மா கேட்கலாம் வாங்க. ஹலோ மேடம், போட்டில் போனவங்களோட அந்த ஆர்வத்தை பற்றி என்ன சொல்லி விரும்புகிறீங்களா? தண்ணி நாத்தச்சிச்சா, போட்டு குலுங்கிச்சா, இல்லை போமான பயந்துட்டீங்களா? என்ன சொல்லுங்களேன் வீடியோவில். தாளாட்டுற மாரி அப்புறம் அந்த இதுக்குள்ள வரும்போது ஏதோ ஒரு அருவிக்குள்ள போய் வந்தாங்க. ஓ அருவிக்குள்ள போயிட்டு இருந்த மாரி என்னென்ன கதையெல்லாம் விடுறாங்க, கம்பி கட்டின கதையெல்லாம். இன்னும் எங்கள் அம்மா மட்டும் அங்கே போட்டிங் விட்டுட்டு வந்துட்டோம். லாஸ்ட்டில் பண்ண ஊருக்கு வந்துட்டு இது வந்து மீன் பிடிக்கிற படகு மாரி சின்னதாக இருக்கும் எங்கள் ஊரில். இங்கே வந்துட்டு நான் எங்கள் அண்ணனை வந்து ஜாலியாக வந்து தண்ணி விளாட்லாம் சொல்லிவிட்டு அப்படியே கொஞ்சம் ஜாலியாக போட்டிங்கில் போயிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இது பண்ணோம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா மூச்சு வாங்கிச்சு, ஒன்றும் பண்ண முடியல, ரொம்ப டயர்டாகி போச்சு. எப்பா முடியல சாமின்னு சொல்லிட்டு வந்தோம். பார்த்தா துடுப்பு என்ன துடுப்புன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வாழை மரம் தென்னை மரத்தோட இதுதான் வந்து நாங்கள் துடுப்பாக யூஸ் பண்ணி நாங்கள் எடுத்துன்னு வந்தோம். ரொம்ப மூச்சு வாங்கிச்சு, ஒன்றுமே பண்ண முடியல, ரொம்ப டயர்டாகி போச்சு. வீட்டுக்கு போண்டா சொல்லிவிட்டு நான் எங்கள் அண்ணனும் ஜாலியாக போயிட்டோம். மூச்சு வாங்கிச்சு, இங்கே ஒன்றுமே பண்ண முடியல, எப்படியாவது போகணும்னு சொல்லிட்டு பொறுமையாக தள்ளிட்டு கால் மிஞ்சி நான் நினையாமல் போகணும்னு சொல்லிவிட்டு பொறுமையாக அப்படியே வந்து காலை வச்சுட்டு எப்பாடான்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிதாங்க. அவ்வளோ முடியல. வீட்டுக்கு போகலாங்க. வண்டி எடுத்தாச்சு, அவ்வளோதான் வந்துட்டோம், போட்டு விட்டுட்டோம்.